உங்களுக்கு லவ் ட்ராமா பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த சீரிஸை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ராமாவை ஸ்ட்ரீம் பண்ணுற பிளாட்ஃபார்ம் யூடியூப் தான். இப்போதைக்கு 20 எபிசோடு ரிலீஸ் ஆகியிருக்கு, பார்த்து முடிச்சிருக்கேன். இந்த சீரிஸோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூவை ஒரு குட்டி பிரேக் டவுனாக பார்த்துலாம். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ட்ராமாவில் இவங்க எல்லாருமே தங்கியிருக்கிற ஊரோடைய பேர் ஹெல். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்த வரைக்கும் ஏகப்பட்ட இடங்களில் அந்த மீட் யூர் செல்ஃப் வைப் நல்லாவே தென்படுது. இது ஒரு ரொமான்ஸ் ட்ராமாவாக இருந்தாலும் ஏகப்பட்ட இடங்களில் அந்த ஸ்லைஸ் ஆஃப் லைஃபை போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் இந்த சீரிஸை பற்றி எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. IMDb ரேட்டிங்குமே 8.2 வாங்கியிருக்கு. சரி ஓகே, ஒரு லவ் ட்ராமா ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு பார்க்க ஆரம்பித்தேன். பட் சர்ப்ரைசிங்லி பில்லியார்டுன்ற ஒரு ஸ்போர்ட்ஸை சீரிஸ்குள்ளே கொண்டு வந்து நல்லாவே ஸ்டோரியை மூவ் பண்ணியிருக்காங்க. சீரிஸுடைய ப்ரொட்டகனிஸ்ட் பேர் லின் யாங் அண்ட் ஹீரோயின் பேர் யின் குவோ. இவங்க 2 பேரை தவிர ஒரு முக்கியமான கேரக்டர்னு பார்த்தா 3 பேர் தான் இருப்பாங்க. ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஊவே அண்ட் ஹீரோவுடைய கிளப்பை சேர்ந்தவர் YiYang. முக்கியமாக அவருடைய ஓல்டு ஆப்போனண்ட்டு சியாடாங்ன்ற கேரக்டரு. சியாடாங்கு பிளேயர் மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோயினோட அண்ணனும் கூட. சீரிஸில் ஏகப்பட்ட இடங்களில் நம்ம ஹீரோயின் மீட் பண்ணாலே சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ராமாவை வேகமாக கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்காம ஒரு நாளைக்கு பீஸ்ஃபுல்லாக 2 எபிசோடு தான் பார்ப்பேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிக்கும். இந்த சீரிஸ் பார்க்கும்போதே ஏகப்பட்ட டிஷ்ஷஸ்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. டேரக்டர் ஒரு ஃபுட்டுன்னு நினைக்கிறேன், ரேமனு ஹாட்பாட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷ்ஷஸை காமிச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோ லின் யாங் ரொம்பவே புவரான ஒருத்தர். சின்ன வயசுலேயே அவங்க அம்மா அப்பா 2 பேருமே இறந்துருவாங்க. இவருடைய பிரதரை ரிலேட்டிவ்ஸ் தத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க. சின்ன வயசுலேயே பில்லியார்டு கேமிங் கிளப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். சில கான்ட்ரவர்சிஸ்னால அந்த கிளப்லேருந்து நம்ம ஹீரோவை வெளியே அமைச்சிருவாங்க. நம்ம ஹீரோ இந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் கிளப்பை மட்டுமே நான் டிபெண்ட் பண்ணிடலன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ணிக்கிட்டே படிக்க ஆரம்பிச்சிருவார். இதுதான் இப்போதைக்கு ப்ரெசென்ட்டு. அண்ட் இந்த சமயத்தில் தான் நம்ம ஹீரோயினுமே மீட் பண்ணி 2 பேருமே க்ளோஸாக மாறியிருப்பாங்க. ஹீரோ லின் யாங்க்கு கிளப்பை விட்டு வெளியே வந்தாலுமே அவருக்கு அந்த கேமில் லவ் சுத்தமாக குறையாது. டெய்லியுமே பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணுவார். அண்ட் இதுக்கு நடுவில் நம்ம ஹீரோவுடைய பழைய கிளப்பை சேர்ந்த மெம்பர்ஸ் YiYang எப்படியாவது லின்னை கன்வின்ஸ் பண்ணி ப்ரொஃபஷனலாக விளையாட வைக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்க யாரையுமே நம்ம லின் சுத்தமாக கண்டுக்க கூட மாட்டார். நம்ம ஹீரோவுடைய பழைய ஆப்போனண்ட்டு சியோடாங்கு லின்னை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து ஹெல்லுக்கு வந்துடுவார். ஹீரோயின் கிட்ட அவனுடைய அண்ணன் சியோடாங், லின்னுக்கு இப்போ 26 வயசு தான் ஆகுது, அவன் இப்போ பிரைம் ஏஜில் தான் இருக்கான். அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப பூராக இருந்தாலுமே ரொம்பவே டேலண்டானவன். எப்படியாவது அவனை கன்வின்ஸ் பண்ணி மேட்ச் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அவன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுவான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயின் அண்ணனோட ஸ்டூடெண்ட்டு நம்ம ஹீரோயினை ஒன் சைடை லவ் பண்ணியிருப்பான். இந்த கேரக்டருக்கு அப்கமிங் எபிசோடில் இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ தான் இந்த சீரிஸுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் பிரேக் டவுன். உங்களுக்கு இந்த சீரிஸ் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புறேன். செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ட்ராமா கண்டென்ட்ஸ் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய ஃபேவரட் கண்டென்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ. பை.